ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்எஸ் கிரியேஷன்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா காலிஃப்ளவர் பிரிஞ்சால் பொட்டேட்டோ புலாவ். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது, அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். அதுவும் இந்த ரெசிபி ரொம்பவே சுலபமாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ காலிஃப்ளவர் பிரிஞ்சால் பொட்டேட்டோ புலாவை எப்படி தேவையான பொருளை பார்த்துக்கலாம். 1/4 கிலோ அரிசியை ஊற வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சிருக்கேன். 2 கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி தழை, மிளகாத்தூள், கரம் மசாலா. இது நம்ம வீட்டில் செஞ்ச மட்டன் மசாலா டேஸ்ட்டுக்காக. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சிடலாம். குக்கர் இப்போ சூடாயிடுச்சு. தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, வெங்காயத்தை இப்போ வதக்கிட்டோம். இந்த அளவுக்கு ஆன பின்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியும் இதுல ஆட் பண்ணணும். நான் வீடியோல சொல்லும்போது தக்காளி சொல்றதுக்கு மறந்துட்டேன். பெரிய தக்காளி இருந்தா 1 போட்டுக்கோங்க, சின்னதா இருந்தா 2 போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் மறுபடியும். இப்போ இந்த மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா. இப்போ நம்ம இதுல இந்த காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுல நம்ம பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சாலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுல தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதுல நம்ம ஊற வச்ச அரிசி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதையே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாவ், ஸ்மெல்லே சூப்பரா இருக்கு. இப்போ இதுல நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். உங்க அரிசிக்கு எவ்வளோ அளவு தண்ணி வேணுமோ அவ்வளோ நீங்க விட்டுக்கலாம். இப்போ இது 2 விசில் வர வரைக்கும் மூடி போட்டு விசில் வர விடலாம். இப்போ இதுல கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடிடலாம். இப்போ இதைய ஹை ஃப்ளேம்ல 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ 2 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
வாவ்! பாருங்க எவ்வளோ அழகா நம்மளோட காலிஃப்ளவர் பிரிஞ்சால் பொட்டேட்டோ புலாவ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் பிரிஞ்சால் பொட்டேட்டோ புலாவ் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல, அப்படியே சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். காயெல்லாம் டீப் ஃப்ரை பண்ணி தான் குழந்தைங்க சாப்பிட விரும்புவாங்க. மத்தியானம் லஞ்சுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.